வெல்கம் டு சுபாஷ் IAS அகாடமி. சுபாஷ் அகாடமி யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்கள் +2 டிப்ளமோ டிகிரி ITI படித்திருந்து ரயில்வேயில் வேலைக்கு சேருவதற்காக RRB எக்ஸாம், அதாவது RRB எக்ஸாமில் JE எனப்படும் ஜூனியர் இன்ஜினியர், ஐசன் லோகோ பைலட்டு மற்றும் டெக்னீஷியன் RPF இந்த எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் RRB எக்ஸாமில் வெற்றி பெறுவதற்கான NCERT வினாவிடைகள், பயிற்சி வகுப்புகள், ஸ்டடி மெட்டீரியல் இந்த சேனலில் தொடர்ந்து வழங்கப்படுகிறது. அதாவது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, நீங்கள் RRB எக்ஸாமுக்காக படிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் அந்த RRB எக்ஸாமுக்குரிய சிலபஸ், அந்த பாடத்திட்டத்தை படித்து முடிப்பதற்கு குறைஞ்சபட்சம் 5லிருந்து 6 மாதங்கள் ஆகும். ஸோ இப்போ நிறையா மாணவர்கள் டவுட்டு கேட்குறாங்க, இந்த JE ALP இந்த எக்ஸாம் எப்போ கால்ஃபர் ஆகும் அப்படின்னா, இந்த ஆண்டு 2022 டிசம்பர் அல்லது 2023 ஜனவரியில் கால்ஃபர் ஆகி எக்ஸாம் ஆனது 2023 மே அல்லது ஏப்ரலில் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்படி வச்சாலும் ஒரு 5 to 6 மந்த் கேப் இருக்குது. இப்போலேருந்து நீங்கள் அந்த சிலபஸை படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கடைசியாக உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அதனால் நான் உங்களுக்கு இந்த சேனலில் டெய்லி 100 மாதிரி வினாவிடைகள் கொடுத்துட்டுருக்கிறேன். கொஸ்டின்ஸ் எப்படி கேட்குறாங்க, ஒவ்வொரு டாப்பிக்லேருந்து வினாக்கள் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத உங்களை நீங்களே செக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும். சரிங்களா? இப்போ இந்த வீடியோவில் ஒரு 100 மாடல் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சுபாஷ் IAS அகாடமி யூடியூப் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆள்னு கொடுத்துருங்க. இதுபோல் NCERT பயிற்சி வினாவிடைகள், மாதிரி பயிற்சி வகுப்புகள் உங்களுக்கு டெய்லி தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போ பாருங்கள், கொஸ்டின் நம்பர் 1 பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோ பற்றி கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 1 யுனெஸ்கோ பற்றி கேட்டிருக்காங்க. யுனெஸ்கோ என்பது ஒரு இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன். சரிங்களா? அப்போ இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன் நல்லா படித்தாகணும். கொஸ்டின் நம்பர் 2 பாருங்கள், ரீசனிங். அப்படியே அதுலேருந்து ஒவ்வொன்றா பார்த்துட்டே வாங்க. இப்போ நான் இந்த வீடியோவில் காட்டுற 100 கொஸ்டின்ஸுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷு. ஸோ அதனால் உங்களுக்கு இங்கிலீஷு கொஸ்டின்ஸு புரியுதா, அதாவது இதில் இருக்கிற இங்கிலீஷில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸு கேள்விகள் உங்களுக்கு புரியுதா தெரியுதான்னு பாருங்கள். தெரில அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுற எல்லா கொஸ்டின்ஸையும் நான் தமிழில் உங்களுக்கு போர்டில் எழுதி போடுவேன். ஏன் நான் அட்வான்ஸாக வீடியோ போடுறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு ட்ரைனிங் எடுத்துக்கணும். சரிங்களா? அதாவது இதில் இருக்கக்கூடிய மேத்ஸு, ரீசனிங் எல்லாமே நீங்கள் பயிற்சி எடுத்து பாருங்கள் எப்படி கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்படி ஒவ்வொன்றா பார்த்துட்டே வாங்க. அதாவது RRB எக்ஸாமுக்குரிய சிலபஸாக படித்து முடிப்பதற்கு குறைஞ்சபட்சம் 5 to 6 மந்த் ஆகும். நீங்கள் இப்போலேருந்தே ஸ்டடி பண்ண ஆரம்பிங்க. சரிங்களா? அதாவது நான் குரூப் டி எக்ஸாமுக்கு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதில் நிறையா கொஸ்டின்ஸ் போட்டிருக்கேன். அந்த சேனலில் நம்ம சேனலில் அதுக்கு நான் குரூப் டிக்கு போட்ட வீடியோஸ்லாம் பாருங்கள், மறக்காமல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதாவது RRB எக்ஸாம் ரொம்ப ஈஸியாக கேட்டாங்க, இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் கஷ்டம் அப்படின்னா காம்படிஷன் அதிகமாக இருக்குது. ஸோ காம்படிஷன் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கொஞ்சம் டஃப்பாக எடுத்தாங்கன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஸோ அதனால் நீங்கள் ஈஸியாக பாஸ் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் அதனால தான் இந்த NCERT ஸ்டடி மெட்டீரியல் படி உங்களுக்கு நான் ஒரு நாளைக்கு 100 வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? இதை அப்படியே டெய்லி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு புரியலை, டவுட்டு, சந்தேகம் எது இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இப்போ நடந்துட்டு இருக்கிறது அக்டோபர் மாதம் இறுதியில் உங்களுக்கு ஒரு 5000 கொஸ்டின்ஸ், அதாவது NCERT கொஸ்டின்ஸ், ஒரு 5000 கொஸ்டின்ஸ் நான் தமிழில் மெட்டீரியல்ஸ் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கேன். சரிங்களா? அது தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அதை பற்றிய முழு டீட்டெயில் கொடுக்கப்படும். சரிங்களா? அப்போ உங்களுக்கு ALP JE இந்த ஆண்டு 2022 டிசம்பருக்குள்ளே கால்ஃபர் ஆயிரும். சரிங்களா? நீங்கள் இப்போலேருந்தே படித்து வச்சிங்கன்னா ரொம்ப ஈஸி. கடைசி நேரத்தில் படிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதாவது எப்போதுமே நீங்கள் எக்ஸாமுக்கு கடைசி நேரத்தில் படிச்சிங்கன்னா உங்களுக்கு சரியாக புரியாது. சரிங்களா? ஸோ அதனால் இப்போ நான் இந்த வீடியோவில் காட்டுற கொஷின்ஸ்லாம் உங்களுக்கு புரியுதாங்கிறத பாருங்கள். ஓகேங்களா? இப்போ நான் வீடியோவில் காட்டுற 100 கொஸ்டின்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷு. நான் போர்டில் கண்டிப்பாக தமிழ் எழுதி போடுவேன். இப்போ நான் காட்டுற 100 கொஸ்டின்ஸுக்கும் அந்த 100 கேள்விகளுக்கும் விடைகள், ஆன்சர்ஸ் இங்கே இருக்குது. கொஸ்டின் நம்பர் 1லேருந்து 100 வரைக்கும் இப்போ நான் காட்டின கேள்விகளுக்கு விடைகள் இங்கே இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் படிக்கும்போது ஃபுல்லாக சுத்தமாக தமிழில் மட்டும் படிக்காமல் கொஞ்சம் இங்கிலீஷு கலந்தும் படிச்சிங்கன்னா உங்களுக்கு நாலேஜ் நல்லா பிக்கப் ஆகும். சரிங்களா? ஓகே. உங்களுக்கு அக்டோபர், நவம்பர் இந்த மாதத்துக்குள்ளே ஒரு NCERT கொஸ்டின்ஸ் ஒரு 5000 கொஸ்டின்ஸ் நான் அரேஞ்ச் பண்ணிடுறேன். அது தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதற்கான ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு வழங்கப்படும். சரிங்களா? ஓகே. இதுபோல் உங்களுக்கு வினாவிடைகள், பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து வேணும் அப்படின்னா சுபாஷ் அகாடமி சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம்.